ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பிஜி ரெசிபீஸ். நம்ம இன்றைக்கி பாப்கார்ன் எப்படி மைக்ரோவனில் செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஆட்டோ பாப்கார்ன் எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இதுமாரி பேப்பர் கவர் எடுத்துக்கோங்க. அதில் அந்த ஆட்டோ பாப்கார்னை உள்ளே சேர்த்துருங்க. இந்த மேல் பகுதியை நல்லா மடித்து விட்ருங்க. இப்போது மைக்ரோவனில் வச்சிடலாம். நான் 4 மினிட்ஸ் வச்சுருக்கேன். இப்போது பாப்கார்ன் பொரிய ஆரம்பிச்சிருக்கு. டூ மினிட்ஸாக இருக்குது. இப்போது பாப்கார்ன் அந்த பொரியிற சவுண்டு கேட்குது. இப்போது ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எல்லா பாப்கார்னும் நல்லா பொரிஞ்சிருக்கு. நமக்கு சுவையான பாப்கார்ன் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.